இப்படி வாடா அப்படி வாடா போடு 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 ரைட் ரைட் சூப்பர் நீங்கள் போட்டு கூடாது பின்னால ஒரு கல் வச்சு பிடிமா முன்னாடி போயிடுங்க எல்இடி லைட் பார்த்தோம்னா 2 செகண்ட் 2 ல 3 செகண்ட் கண்ணு பிளாக் அவுட் ஆயிடுது கருப்பாயிருது அப்ப என்ன பண்றாரு இந்த காரை பாஸ் பண்ணிடுவாரு ஆனா அதுக்கு பின்னால அந்த காரை விட அகலமா ஒரு லாரி வந்தது பாரு அதனோட ரைட் சைடுல போய் போட்டுறோம் உள்ள போய் நேருக்கு நேர் மோதல் இருக்கிறதுல மோசமான மோதல் நேருக்கு நேர் மோதல் தான் அப்ப எட்டான் கொலிசில போய் மாட்டும் போது நேரா அந்த டிரைவர் தான் உட்காந்துருப்பாரு அந்த லாரியில போய் இந்த டிரைவர் தான் இடிக்கிறாரு இடிச்சோன்னே இவர் ஸ்பாட் அவுட் இப்ப எல்இடி லைட் வந்து வீட்டுக்கு போயிட்டான் எல்இடி லைட் அடிச்சவன் வீட்டுக்கு போயிட்டான் பேசாம இப்போ அந்த எல்இடி லைட்ட பார்த்ததுனால நான் செத்து போயிட்டேன் நான் இறந்துட்டேன் ஆப்போசிட்ல வந்த லாரிக்கார ஜெயில இருக்கிறான் ஏன்னா அக்யூஸ்ட் என்ன அடிச்சு கொண்டு விட்டான் அவன் தானே இப்போ இந்த இடத்துல கேமரா இல்ல என்ன நடந்தது சம்பவம் யாரும் சொல்ல முடியாது இப்ப இவங்க 2 பேரும் அன்கான்சியஸ் மாதிரி 200 மீட்டருக்கு அந்த பக்கம் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு இங்கே சொல்லிடுவாங்க அப்ப நம்ம இங்கே ஸ்லோ பண்ணிக்கிறோம் அப்ப அந்த போர்டை படிக்கிறதுக்காக உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான் அரசாங்கம் சொல்லிச்சு யாரும் பேட்ச் போறீங்களா டீ போர்டு வாங்க ஓட்டுறீங்களா அவங்க 8ஆம் வகுப்பு பெற்றிருக்கணும்